Hi guys, welcome back to our channel Mr. Pichu and Pachu. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நான் சைக்கிளிங் போறதுக்காக புதுசா ஒரு ஆக்ஷன் கேமரா ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ இந்த ஆக்ஷன் கேமராவோட ஆக்சுவல் ப்ரைஸ் என்ன, எனக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட் கிடைச்சது, எந்த வெப்சைட்ல வாங்கினேன், ப்ளஸ் அதனோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்சலை பார்த்த உடனே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நான் எந்த வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணேன் அப்படின்றது. டாடா கிளிக்கில் தான் அங்கே ஆர்டர் பண்ணேன். ஏன் டாடா கிளிக்கில் வந்து ஆர்டர் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்க எந்த வெப்சைட்லையுமே வந்து எனக்கு இந்த DJI ஆக்ஷன் கேமரா வந்து அவைலபிள் இல்லை. அதனால தான் இந்த ஆப்பில் வந்து நான் ஆர்டர் பண்ணேன். ஃபஸ்ட் டைம்ன்றதுனால கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. பட் இருந்தாலும் வந்து ப்ராடக்ட் வந்து நமக்கு ஜென்யூனாக வந்து டெலிவரி பண்ணாங்க. அது இல்லாமல் மற்ற வெப்சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த DJI ஆக்ஷன் கேமரா 30,000 பக்கம் வந்து ப்ரைஸிங் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் வந்து டாடா கிளிக்கில் வந்து நமக்கு டிஸ்கவுண்ட் எல்லாமே போயிட்டு நமக்கு 23,000க்கு வந்து இப்போ ஃபைனலாக நம்ம இந்த ப்ராடக்டை வந்து பை பண்ணோம். ப்ராடக்டோட பேக்கிங் பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்ல, ரொம்பவே நல்லா பேக்கிங் பண்ணியிருந்தாங்க, எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல். இப்போ பேக்கேஜை வந்து நம்ம பிரிச்சிட்டோம். பிரித்த உடனே ஃபஸ்ட்டு நமக்கு பார்த்திங்கன்னா வந்து இன்வைஸ் கொடுத்துருக்காங்க, ப்ராடக்டோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ராடக்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆக்ஷன் கேமராவோட பாக்ஸை பார்த்தோன்னே நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். ஏன் அப்படின்னா ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன் ஒரு ஆக்ஷன் கேமரா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா நம்ம வந்து சைக்கிளிங் எல்லாம் போயிட்டுருக்கோம். பட் ஆனால் வந்து ஒரு ஆக்ஷன் கேமரா இல்லாதனால மொபைலில் வீடியோ எடுக்கிறது வந்து ரொம்ப இன்கன்வீனியண்ட்டாக இருந்தது. ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாமல் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தோம். பட் ஆனால் வந்து ஃபைனலாக இப்போ வந்து நான் ஒரு ஆக்ஷன் கேமரா வாங்கிட்டேன். ஓகே, வாங்க நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு பாக்ஸுக்குள்ளே வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க எல்லாமே வந்து நம்ம ஒவ்வொன்றா செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாக்ஸை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஆக்ஷன் கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. 2 செக்ஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நமக்கு மேலே ஆக்ஷன் கேமரா இருக்குது, ஒரு கவரில் போட்டு நமக்கு ஆக்ஷன் கேமரா கொடுத்துருக்காங்க. வெளியே எடுத்து பார்த்துடலாம் வாங்க. நமக்கு வந்து ஆக்ஷன் கேமரா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரேம் கேஸ் வந்து ஒன்று போட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. கேமரா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது, ப்ரீமியம் லுக்கில். அதுக்கப்புறம் கீழே ஒரு பாக்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க செப்பரேட்டாக. அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. இந்த குட்டி பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நமக்கு வந்து இப்போ என்ன ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வாரண்டி கார்டு, அதுக்கப்புறம் யூசர் மேனுவல், அப்புறம் இந்த DJI osmo ஆக்ஷன் கேமரா வந்து நம்ம மொபைலோட ஆக்சஸ் பண்ணுறதுக்கான DJI மீமோன்ற ஒரு ஆப் இருக்குது, அதுக்கு இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான நமக்கு QR கோட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம எப்படி படிக்க போகிறதில்ல, பாக்ஸ்லேயே பத்திரமா எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் இந்த குட்டி பாக்ஸில் வேறு என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நமக்கு வந்து 2 மவுண்டிங் கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கேமரா மவுண்டிங் கேஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா ஒன்று ரவுண்ட் ஷேப்லேயும் இன்னொன்று வந்து ஸ்கொயர் ஷேப்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா அந்த ப்ரீமியம் லுக்கில் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்து DJIன்னு சொல்லிட்டு நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குட்டி பாக்ஸில் இன்னொரு கவர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த கவருக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டைப் சி கேபிளும் மவுண்டிங் டைட் பண்ணுறதுக்கான மவுண்டிங் ஸ்க்ரூவும் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பேக்கேஜில் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பேட்ரி தான். ஒரு சின்ன குட்டி கேஸ்க்குள்ளே வந்து நமக்கு பேட்ரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த பேட்ரி பார்த்திங்கன்னா நமக்கு 1300 mAh பேட்ரி, லித்தியம் அயான் பேட்ரி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஓகே, நம்ம கேமராவோட அன்பாக்சிங் எல்லாமே பார்த்துட்டோம். வாங்க கேமராவோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே நம்ம பார்த்துடலாம். இந்த கேமராவோட ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோன்னா டபுள் சைடு நமக்கு வந்து டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு ரெண்டுமே. அதுக்கப்புறம் நமக்கு 12 மெகாபிக்சல் உள்ள லென்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அப்படியே இந்த கேமராவை வந்து இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்பீக்கர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு மைக்கும் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் நமக்கு வந்து இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா QS பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த QS பட்டன் எதுக்காக அப்படின்னா, இப்போ நம்ம வீடியோ ஒன்று வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நம்ம ஃப்ரேம்குள்ளே இருக்கோமா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம ஃப்ரண்ட் சைட்லேருந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த பட்டனை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரண்ட் சைடில் வந்து டிஸ்பிளே வந்து ஆன் ஆகிடும். ஸோ அந்த ஃப்ரண்ட் சைட்லேருந்து நம்ம ஃப்ரேம்குள்ளே இருக்கோமா இல்லையா அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேணாம் அப்படின்னா நம்ம திரும்பவும் வந்து QS பட்டன் கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பேக் டிஸ்பிளே ஆன் ஆகிடும். இப்போ நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அந்த பட்டனை கிளிக் பண்ணுறோம் பாருங்கள், ஸ்க்ரீன் வந்து ஸ்விட்ச் ஆகிடுச்சு. இப்போ வந்து நமக்கு ஃப்ரண்ட் சைடில் இருக்க டிஸ்பிளே வந்து ஆனில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஃப்ரேம்குள்ளே இருக்கோமா இல்லையா, என்னென்ன ஆக்டிவிட்டி பண்ணுறோம் அப்படின்றது எல்லாமே வந்து ஃப்ரண்ட் டிஸ்பிளேலேருந்து நம்ம மானிட்டர் பண்ணிக்கலாம். திரும்ப இந்த பட்டனை வந்து கிளிக் பண்ண உடனே என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து திரும்ப வந்து பேக் டிஸ்பிளே வந்து ஆன் ஆகிடுது. அது இல்லாமல் மேலே பார்த்தீங்க அப்படின்னா கேமராவோட டாப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சின்னதாக மைக்கும் அதுக்கப்புறம் ஒரு LED லைட் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பக்கமே பார்த்தீங்கன்னா ஷட்டர் பட்டன் இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு கேமரா வந்து சுவிட்ச் ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கான பட்டனும் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மோர்லாஸ் இந்த கேமரா பற்றி எல்லா டீட்டெயிலும் நான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் தென் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம மிஸ்டர் பிச்சு அண்ட் பச்சு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கேமராவோட ஃபுல் யூசர் ரிவ்யூ எல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவும் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவை நான் வந்து அப்லோட் பண்ணுறேன்.